කරන්නාගොඩ කියන්නේ වෙනින් කවුරුවත් නෙවෙයි සලේහා සමානව. கருணாகுடி என்பவர் வேறு எவரும் அல்ல, சலேக்கு நிகரானவர். ராஜபக்ஷ குடும்பத்தின் அரசியல் திட்டங்களை முன்னெடுத்துச் சென்ற ஒப்பந்தக்காரர். ராஜபக்ஷ குடும்பத்தின் இரண்டாவது மகனை கடற்படையில் இணைத்துக் கொண்டமை முதல் பதவிகளை வழங்கியவை இவர் முன்னெடுத்த செயற்பாடுகளாகும். நாட்டில் திறமையான ஒருவருக்கு செல்ல வேண்டி இருந்த சந்தர்ப்பத்தை இழக்கச் செய்துவிட்டு தொடர்ந்தும் அதிகாரத்தை வழங்குமாறு குறிப்பிடுகிறார்கள். தமக்கு அனுபவம் உள்ளதாகவும் கூறுகிறார்கள். கருணாகுட போன்ற ஒப்பந்தக்காரர்கள் ஊடாக இங்கிலாந்துக்கு சென்றது யாருடைய பணத்தில்? நாட்டு மக்களின் கோடிக்கணக்கான பணத்தை செலவிட்டு கடற்படையில் பயிற்சிகளை பெற்றுள்ளார். அதன்போது தனக்கு ஏற்ற நேரத்தில் இவர் ஹெலிகாப்டர்கள் பயிற்சிகளுக்கு சென்று பயிற்சி வழங்கும் கட்டளை அதிகாரி அவர் பின்னே திரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சவின் பிள்ளை யுத்தத்துக்கு சென்றதாக கூறி கண்காட்சியை நடத்தினார்கள். அதனை செயற்படுத்தியதும் கருணாகுடதான் என்று அதன் போது இருந்த இளைஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். கடற்படையின் நட்பெயரை இழக்கச் செய்த கருணாகுட கைது செய்யப்பட்டுள்ளார். வழங்கப்பட வேண்டிய உயர்ந்தபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும். கட்குகைக்குள் மறைந்துள்ள ஒவ்வொரு ஒப்பந்தக்காரரும் வெளியே கொண்டு வந்து தண்டனை வழங்கப்பட வேண்டிய காலம்தான் இது. හැංගිලා ඉන්න හැම ගල් ගුහාවෙන්ම එළියට අරන් ඇවිල්ලා දඬුවම් දිය යුතු කාලය මේක.